போதை ஏற்றலாமா? ஸோ உங்களுக்கு போதை ஏற்றுறது ரொம்ப பிடிச்சிருக்கா, அதனால உங்களுக்கு நான் போதை ஏற்றுறேன். எனக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், இந்த வீடியோக்கு வந்து லைக் மட்டும் பண்ணிடணும். போடு போடு போடு. ஸோ இந்த போதை பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். ஏற்றுட்டாங்க 140 நல்லா அடக்கி விட்டு தான் ஏற்றுறேன். ஸோ ஹாய் கேஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா நம்புறேன். ஆக்சுவலாக இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, இங்கே இருக்கிற டியூக் 250 அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் என்கிட்ட வந்து ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுட்டு இருந்தீங்க. எனக்கு வண்டி கிடைக்காம இருந்தது. அன்றைக்கி சும்மா ஏதாச்சும் என் ஃப்ரெண்டு கிட்ட இருந்தது இந்த வண்டி. சரி ஓகே, ரிவ்யூ பண்ணலாம் தான் இங்கே தூக்கி வந்திருக்கோம். ஸோ அதுக்கெல்லாம் முன்னாடி நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பாருங்க, நம்ம சேனல் ட்ராவல் எடுக்கணும், பைக்கில் எடுக்கணும், அது இதுன்னு போஸ்ட் பண்ணுவோம். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிங்க. வீடியோ ஃபுல்லாக பார்த்து முடிச்சு பிடிச்சிருந்தா மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் தட்டி இருக்கும். இன்னும் என்ன இன்ஸ்டாகிராம் ஃபாலோ பண்ணலாம். இன்ஸ்டாகிராம் இப்படி வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன். ஸோ மறக்காம ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து பர்டிகுலராக அவுட்டர் ரிங் ரோடில் இருக்கும். அவுட்டர் ரிங் ரோடில் பொன்னமல்ல இருக்கும். அது எங்கள் வீட்டிலேருந்து அப்ராக்சிமேட்டாக ஒரு 20-25 கிலோமீட்டர் கிட்ட இருக்கும். நான் இவ்வளோ எஃபெக்ட் எடுத்து வந்து ஏன் இங்கே ஷூட் பண்ணுறேன்னா, இங்கே தான் ஹைவே காலியாக இருக்கும். உங்களுக்காக டாப் ஸ்பீட்லாம் எடுத்து லாக் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு தான் எடுத்து வந்திருக்கேன். நான் நினச்சிருந்தா எங்கள் வீட்டாண்டே பண்ணியிருக்கலாம், பட் ஸ்டில் நான் பண்ணல. உங்களுக்காண்டி தான் இவ்வளோ தூரம் வந்தேன். ஸோ மறக்காமல் இந்த வீடியோ வந்து என்னை சப்போர்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஒரு லைக் மட்டும் போட்டுருங்க. அப்படி இல்லையா டியூக் 200 பிடிக்குமா லைக் பண்ணுங்கள். எதனா ஒன்று பண்ணி லைக் பண்ணுறேங்க, ஓகேவா? ஸோ உங்களுக்கு டியூக் 200 பிடிக்கணும் லைக் பண்ணுங்கள், 250 பிடிக்கணும் லைக் பண்ணுங்கள், டியூக் 390 பிடிச்சாலும் சரி, எந்த பைக் பிடிச்சாலும் சரி மறக்காமல் லைக் பண்ணுறேன். அப்படி ரொம்ப பிடிக்கும் டியூக்னா கமெண்ட் செக்ஷனில் வந்து டியூக் 200 இல்லை டியூக் 250 டியூக் 390 போட்டு அந்த டமால் வெடிக்கிற எமோஜி இருக்கும், அதை போட்டு விடுங்க. ஸோ தட் நான் வந்து தெரிஞ்சுப்பேன் எத்தனை பேருக்கு வந்து டியூக் வந்து பிடிக்கும்ட்டு. நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க எனக்கு தெரியும். டியூக் 390 நம்ம சேனலில் வந்து நிறைய ஃபேன்ஸ் இருக்கீங்க. அதனால தான் நிறைய டியூக் 390 வீடியோ போட்டிருக்கேன் ஆல்ரெடி. இந்த பைக்குன்னு இல்லை, டியூக் 200 டியூக் 250 எந்த பைக் பிடிச்சாலுமே கமெண்ட் செக்ஷனில் மறக்காம வந்து உங்கள் பைக் பிடிச்ச பைக் நேம் போட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சரி ஓகே, முதல்ல மாடிஃபிகேஷன் வந்து பார்த்துருவோம். இந்த வண்டி அந்த அளவுக்கு பெருசாக மாடிஃபிகேஷன் எதுவும் பண்ணல. வண்டி எடுத்து ஆல்மோஸ்ட் 1 மந்த் தான் ஆகுது. சைட் மிரர்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணிருக்காரு. இது மாடிஃபிகேஷன் கேட்டகரி வராது, பட் சைட் மிரர்ஸ் மட்டும் ரிமூவ் பண்ணியிருக்காரு. இங்கே வந்து டெயில் டைடி மட்டும் மாற்றிருக்காரு. இது வந்து ஃபிக்ஸ்டு டெயில் டைடி, ஓகேவா? மேக்னெட்டிக் டெயில் டைடி தான் வந்து இல்லீகல். இது வந்து ஃபிக்ஸ்டு, இது வந்து போடலாம். இதை பற்றி லுக்கை பற்றி அதெல்லாம் வந்து நான் செகண்டரியாக சொல்கிறேன். சரி, வழக்கம் போல் இன்ஜின் கான்ஃபிகரேஷன் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இது 248cc சிங்கிள் சிலிண்டர் லிக்விட் கூல்டு FI இன்ஜினு. இது ப்ரொடியூஸ் பண்ணுற பவர் பார்த்தீங்கன்னா 30 horsepower at 9000 RPM, 24 Nm of torque at 7500 RPM. இது பார்த்து நிறைய பேர் கமெண்ட் பண்ணுவீங்க, என்ன ப்ரோ குரோமா பார்த்து அப்படியே படிக்கிறேன்னு. ஆப்வியஸ்லி எனக்கு எல்லா வண்டியை பற்றி தெரியும் ஆவரேஜாக, பட் நம்ம கரெக்டாக சொல்லணும்னா நான் குரோம் தான் கொஞ்சம் செக் பண்ணுவேன். எல்லா ரிவ்யூவரும் நான் இல்லை, யாருமே வந்து கொம்பன் கிடையாது எடுத்தவொடனே எல்லா வண்டியை பற்றி தெரிஞ்சு வச்சுக்கிறதுக்கு. நான் அது தெரியும், பட் ஸ்டில் நான் வந்து கன்ஃபார்ம் பண்ணிப்பேன். ஸோ இதான் இன்ஜின் கான்ஃபிகரேஷனு. இன்ஜின் பற்றி பார்த்தோம்னா ஒரு பாக்கெட் ராக்கெட்னு சொல்லலாங்க. ஏன்னா நான் வரும்போது ஓட்டிகிட்டு வந்தேன், ஆல்ரெடி ஒரு டைம் ஓட்டியிருக்கேன் 250. இப்போ தான் கால் பண்ணுவானுங்க. ஒரு பாக்கெட் ராக்கெட் தான் கைஸ். நான் ஒன்றும் டாப் ஸ்பீட் வந்து லாக் பண்ணி பார்க்கல. ஆக்சுவலாக டியூக் 200 வந்து இதே மாடலில் வந்து நான் வந்து 140 கிட்ட லாக் பண்ணேன். இது எவ்வளோ போதுன்னு வந்து செக் பண்ணி பார்ப்போம். அப்படியே ஃப்ரண்ட்லேருந்து போனோம்னா ஆப்வியஸ்லி அப்சைட் டவுன் ஃபோக்ஸ் தான் அவங்க பழைய மாடலேருந்தே கொடுத்துட்ருக்காங்க. WP அபெக்ஸ்ன்ற மாடலேருந்து கொடுத்துட்ருக்காங்க. பின்னாடி வந்து மோனோஷாக் சஸ்பென்ஷன், அதுவுமே WP அபெக்ஸ் தான். KTMs பொறுத்த வரைக்கும் எப்பவுமே WP அபெக்ஸ்ன்ற பிராண்டில் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்படியே பிரேக்குன்னு பார்த்தோம்னா ரெண்டுமே டுவல் சேனல் ABS பைப்ரேக் காலிப்பர் தான் யூஸ் பண்ணியிருப்பாங்க. பைப்ரேக் காலிப்பர்ஸ் பற்றி தெரியும் உங்களுக்கு, நல்லாவே பர்ஃபார்மன்ஸ் இருக்குது. நான் பைப்ரேக் ஆண்டி சொல்லலை, நான் வரும்போதே நிறைய இடத்துல வந்து அக்ரெசிவாக பிரேக் அடித்தேன். வண்டி நல்லாவே கண்ட்ரோல் ஆச்சு. சூப்பரான பிரேக்ஸ் தான் பைப்ரேக் பொறுத்த வரைக்கும். டூல் சேனல் பிஸ் கொடுத்துருக்காங்க, ஓகேவா? ஆக்சுவலாக இதில் வந்து MRF டயர்ஸ் தாங்க கொடுத்துருக்காங்க. ஆனால் நான் ஆல்ரெடி ஒரு டைம் ஓட்டிருக்கேன்னு சொன்னல, அன்றைக்கே வந்து நோட் பண்ணேன். இது MRF ரெவ்ஸ் தான். என் வண்டியிலும் இருக்கிறது MRF ரெவ்ஸ் தான். ஆனால் அது வந்து ஏதோ மாடல் மட்டும் வேறு, ரெவ்ஸ்லேயே வேறு பிராண்ட் போல், ஐ மீன் வேறு மாடல் போல். பர்ஃபார்மன்ஸ் சூப்பராகவே இருக்குது. நான் வந்து இப்போ நம்ம டயர் வந்து ஆல்மோஸ்ட் போயிடுச்சு. 17,000 கிலோமீட்டர் கிட்ட ஓட்டினேன். அடுத்த டயர் அப்ளை பண்ணோம். அப்போலோ போகலான்னு பார்த்துட்டு இருந்தேன். பட் அப்போலாம் கொஞ்சம் காஸ்ட்லி. பட் MRFல இந்த டயர் வந்து நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணுது. ரியலாகவே சூப்பராகவே பர்ஃபார்ம் பண்ணுது டயர். அப்படியே எக்ஸாக்ட் வந்தோன்னு வச்சுக்கோங்க கைஸ். எனக்கு வந்து நிறைய வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணவங்களுக்கு தெரியும். டியூக் 200 பழைய மாடல், 390 பழைய மாடல்லாம் வந்து அண்டர்பெல் எக்ஸாஸ்ட் வரும். இப்போ வர டியூக் 200 அண்டர்பெல் எக்ஸாஸ்ட் தான். எனக்கு அண்டர்பெல் எக்ஸாஸ்ட் சுத்தமாக பிடிக்காது. பட் இதில் வந்து ஸ்லிப் ஆன் யூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ஸ்லிப் ஆனுக்கு நான் அவ்வளோ ஃபேனு. நீங்கள் யோசிங்களேன், அண்டர்பெல்னா இது கீழே முடிஞ்சிடும், ஒன்றுமே இருக்காது. இதுவே வந்து இவ்வளோ ஸ்லிப் ஆன் வரும்போது பார்க்க லுக்கே அட்டகாசமாக இருக்கும். எனக்கு அதே மாதிரி ஸ்லிப் ஆன் தான் ரொம்ப பிடிக்கும். அப்புறம் எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி தான், இந்த டியூக் 200 டெயில் வந்து பாதி டயருக்கு வருமா. நான் எல்லா வீடியோவில் சொல்லுவேன், இந்த மாதிரி டெயில் டைடி போட்டால் பயங்கரமாக இருக்கும்னு. இல்லை டெயில் டைடி போட்டே வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஆங்கிள்லேருந்து காட்டுறேன். இங்கேருந்து பாருங்களேன், சும்மா செம்மையாக இல்லை வண்டி. லுக்கு தவுலத்தான் நிற்குது. டயர் வேறு புது டயராக இருக்கா, அதனால் லுக்கு பயங்கரமாக இருக்குது. சும்மா டக்கராக அது ஸ்லிப் ஆன் எக்ஸாஸ்ட்டுக்கும் லுக்கு சூப்பராக இருக்குது. ஸோ அப்புறம் வந்து நான் டியூக் 200 டியூக் 390 வீடியோவில் சொல்லியிருப்பேன். இது வண்டி வந்து என்னதான் நம்ம வண்டிக்கு ஈக்குவலாக R15 ஈக்குவலாக வெயிட் இருந்தாலும், பட் இது லைட்டாக ஃபீல் ஆகும். எனக்கு ரொம்பவே லைட்டாக ஃபீல் ஆகும். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப சின்னதாக இருக்கும். லைக் என் வண்டியில் வந்து டேங்க் வந்து பெருசாக இருக்கிற மாதிரி
மாதிரி இருக்கும். இது ஆக்சுவலாக டேங்கோட கெப்பாசிட்டி வந்து 13.4 லிட்டரு, நம்மளது வெறும் ஒரு 11 லிட்டர் தான். ஆனால் நம்ம வண்டி கொஞ்சம் ரொம்ப பெருசாக ஃபீல் ஆகும். இது 13.4 லிட்டர் கொடுத்துட்டே வந்து ரொம்ப சின்னதாக இருக்குது, சூப்பராக இருக்குது. எப்படி சொல்கிறது, ஸ்லீக்காக இருக்குங்க. சின்னதாக வண்டி, நல்லா கேப்லாம் அச்சு பூந்து எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ஸ்லீக்காக இருக்கும். வண்டியும் லைட் வெயிட் ஃபீல் உங்களுக்கு தரும். அப்படியே ஸ்பீடோமீட்டர் கன்சோலுக்கு பார்த்தோம்னா அவங்க அப்பத்துலேருந்து இதுதான் கொடுத்துட்ருக்காங்க. இதை பற்றி எதுவும் இல்லை, நிறைய வீடியோலாம் இதை பற்றி நான் பேசியிருக்கேன். ஓகே தான், எல்லாமே தேவையான டீட்டெயில்ஸ்லாம் இருக்கும். அப்படியே சுவிட்ச் குவாலிட்டிஸ் வந்தோம்னா பஜாஜ் கேடிஎம் பற்றி உங்களுக்கு தெரியும். குவாலிட்டிஸ்லாம் ஓரளவுக்கு ஓகேவாக தான் இருக்கும். ஓரளவு எனக்கு டியூக்கில் வந்து இப்போ பர்டிகுலராக வர மாடலில் இந்த டிசைன் தாங்க எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்புறம் இண்டிகேட்டர்ஸ், பர்டிகுலராக கேடிஎம்மோட இண்டிகேட்டர்ஸ் எல்லா வீடியோவில் சொல்வேன். பேர் போனது ZX 10R, S1000R இந்த மாதிரி இப்போ சூப்பர் பைக்கே வாங்கிட்டு இந்த மாதிரி இண்டிகேட்டர்ஸ் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவ்வளோ குவாலிட்டியாக இருக்கும் இது. ஆனால் நீங்கள் ஒரிஜினல் டூப்ளிகேட் வாங்க போனீங்கன்னா கம்மி ரேட்டு கிடைக்கும். ஒரிஜினல் வாங்க போனால் இது ஒரு பேரே வந்து 1200 சம்திங் வரும்னு நினைக்கிறேன். அப்புறம் 6 பேக்ஸ் LEDs, நான் டியூக் 200 வீடியோவில் சொல்லியிருப்பேன். வண்டி அவ்வளோ பெரிய ப்ரைஸ் பாயிண்ட்டுக்கு 6 பேக்ஸ் LEDs கொடுத்துருந்தாங்க, ஹாப்பியாக இருந்திருக்கும்ட்டு. இந்த வண்டியில் வந்து 6 பேக்ஸ் LEDs தான் கொடுத்துருவாங்க. 1 2 3 4 5 6 அந்த மாதிரி. இது வந்து நார்மலாக எப்பவுமே வந்து எரியும். ஸோ வண்டி லுக்கே வந்து அல்டிமேட்டாக இருக்கும். 6 பேக்ஸ் LEDஸ்க்கே நான் பயங்கரமான ஃபேன் கைஸ். நீங்கள் 6 பேக்ஸ் LEDs ஃபேனாக அதையும் கமெண்ட் பண்ணுங்கள். நாங்கள் பாருங்க கைஸ், இந்த டயர் தான் கைஸ் உங்களுக்கு தெரியுதுங்களா, இந்த பக்கம் வந்து லுக்கு. இது நார்மலாக பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல. நம்ம ஓட்டும் போது பின்னாடி யாருன்னா பார்த்தாங்கன்னா சும்மா வண்டி அக்ரெசிவாக தெரியும், சூப்பராக இருக்கும். ஸோ கைஸ் அப்புறம் மைலேஜ் எதிர்பார்ப்பீங்க. நான் வந்து குரோமில் சர்ச் பண்ணும்போது அதில் என்ன போட்டிருந்தா ஒரு 41 kmpl, அவ்வளோதான், கிடைக்க சான்ஸே இல்லை. லிட்டருக்கு வந்து ஒரு 20 to 25 எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். நீங்கள் நல்லா மெதுவாக ஓட்டுற பர்சனாக இருந்தால் 25 மேலே கூட எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். பட் மைலேஜ் வந்து ஆவரேஜாக நம்ம பசங்க ஓட்டுற மாதிரி ஓட்டணும்னா ஒரு 20 to 25 தான். அப்புறம் இன்ஜின் ஹீட்னஸ் நல்லாவே ஹீட் அடிக்குது கைஸ். நான் வந்து இப்போ வரும்போது லைட்டாக கொஞ்ச நேரம் டிராஃபிக் இருந்ததுக்கே வந்து ரேடியேட்டர் வந்து ஆன் ஆயிடுச்சு. ஸோ இன்ஜின் ஆப்வியஸ்லி நேக்கடு. ஃபேட் பைக் அந்த மாதிரி R15 இருந்தால் ஃபேட் பைக் இருக்கும்போது அந்தளவுக்கு ஹீட்டு தெரியாது. இது நேக்கட்னால கண்டிப்பாக கால் வந்து இங்கே கால் நம்ம கால் இங்கே தான் இருக்கும். ஸோ ஸ்ட்ரைட்டாக அடிக்க தான் போகுது, ஹீட்டு வந்து உங்களுக்கு தெரிய தான் போகுது, வண்டி ஹீட்டும் ஆகுது ரொம்ப. ஸோ அப்புறம் ரைடிங் பொசிஷன் நிறைய பேருக்கு வந்து இது ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு இது. நான் வந்து 5.8 கைஸ், ஓகேவா. நான் வந்து 5.8, ரொம்ப ஹைட்டும் இல்லை ரொம்ப குள்ளமும் இல்லை, நான் கரெக்டான ஹைட்டில் இருக்கேன். எனக்கு பார்த்தீங்களா கால் நல்லாவே பெண்ட் ஆகுது. நீங்கள் ஒரு 5.5க்கு மேலே இருந்தீங்கன்னா தாராளமாக ஓட்டலாம். அது கீழே இருந்தீங்கன்னா கொஞ்சம் கால் இப்படி தூக்கி இப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். இதுதான் ரோடுனா இப்படி வைக்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் 5.5க்கு மேலே இருந்தால் மேனேஜபிள். 5.10 இருந்தீங்கன்னா சூப்பராகவே இருக்கும். நான் வந்து 5.8 எனக்கு நல்லா கம்ஃபர்ட்டாக இருக்குது. அப்புறம் கம்ஃபர்ட் வைஸ் பார்த்தோம்னா சீட்டு வந்து ஹார்ட் சீட் தான் கைஸ். ஆனால் பொசிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஓகே, நல்லா வந்து க்ரூஸ் பண்ணிட்டு போகிறதுக்கு ரைடுக்குலாம் சூப்பராக இருக்கும். சீட்டை பற்றி பார்த்தோம்னா ஆப்வியஸ்லி ஹார்டான சீட்டு தான், ஓகேவா. நீங்கள் வேணால் இது ஆஃப்டர் மார்க்கெட்டில் வந்து குஷன் ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கொஞ்சம் கம்ஃபர்ட்டாக இருக்கும். எனக்கு பர்டிகுலராக கேடிஎம்லேயே பிடிச்சது இந்த ஃப்ரேம் தான், ஸ்டெர்லிஸ் ஃப்ரேம்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன் இது பேர். ஏன்னா மோஸ்ட் ஆஃப் த வெஹிக்கிள் வந்து சிங்கிள் ஃப்ரேமாக வரும். அப்படி வரும்போது என்னன்னா இப்போ ஒரு கிராஷே நடக்குதுன்னு வச்சுப்போமே. இப்போ பின்னாடி அடிப்படுதுன்னா ஃபுல் செட்டு மாத்திர மாதிரி இருக்கும், இல்லை ஃபுல் செட்டு பெண்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். அப்படின்னா ஃப்ரண்ட் லைட்னாலும் ஃபுல் செட்டு மாத்திர மாதிரி இருக்கும். அதுவே இப்போ கேடிஎம்ஸ்னா இப்போ பின்னாடி மட்டும் போச்சுன்னா நம்ம பின்னாடி இருக்கிற இது மட்டும் மாற்றிடலாம், ஃப்ரண்ட் மட்டும் மாற்றிடலாம். அதுவும் பிடிக்கும். அப்புறம் கேடிஎம்ல இந்த இது தாங்க ஸ்விங்காம் தான், சும்மா டிசைன் டக்கராக இருக்கும். நான் எல்லா வீடியோவில் சொல்வேன், ஸ்விங்காமோட டிசைன் வந்து அல்டிமேட்டாக இருக்கும். அவனுக்கு ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் டியூக்கில் இருந்து இப்போ வரைக்கும் டியூக்கில் எல்லாத்துலேயுமே இந்த ஸ்விங்காம் வந்து பயங்கரமாக இருக்கும். இந்த ஸ்விங்காமுக்கே நான் வந்து ஃபேனு. அப்புறம் அலாய் வீல்ஸை பற்றி எதுக்கு இப்போ சொல்கிறேன்னா, என் ஃப்ரெண்டு வந்து டியூக் 390 இப்போ தான் வாங்கிட்டு கொஞ்ச நாளே ஒரு பள்ளத்தில் விட்டார், டக்குன்னு இது வச்சு சின்ன பள்ளத்துலாம் விட்டார், அதுக்கே பெண்ட் ஆகிடுச்சு. பட் அப்படி சொல்ல முடியாது, குவாலிட்டி கம்மியாக இருக்கலாம் சொல்ல முடியாது. நம்ம எந்த வண்டி எடுத்தாலுமே நம்ம நேரம் தான் கரெக்டாக, சின்ன பழமாக இருந்தாலும் சரி பெரிய பழமாக இருந்தாலும் சரி, ஏழை கூடமா விட்டோம்னா ஆப்வியஸ்லி பெண்ட் ஆகிடும், இல்லை உடஞ்சிரும். சரி ஓகே, அப்படியே வளவலன்னு பார்க்காம பேசாமல் ரைட் ரிவ்யூவில் வந்து ஸ்டார்ட் பண்ணிவிடுவோம். இந்த டெயில் தேடி போது மட்டும் இதை மட்டும் பார்த்துக்கோங்க. ஏன்னா சின்ன சேராக இருந்தாலும் தூக்கி இது வரைக்கும் அடிக்கும். இப்போ நாங்கள் வரும்போது தொடச்சு தான் வந்தோம். ஸோ சின்ன இது கூட கொஞ்சம் தூக்கி அடிக்கும். ஸோ அதை பார்த்துக்கோங்க போடுறதுக்கு முன்னாடி. ஸோ கைஸ் ஃபைனலாக ரைடை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இப்போ வழக்கம் போல் போதை ஏற்றலாமா. போதை ஏற்றுறது உங்கள் எல்லாருக்குமே ரொம்ப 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 பிடிச்சிருக்கு. நான் எல்லா பைக் ரிவ்யூ வீடியோஸில் வந்து போதை ஏற்றுவேன். அதுக்கு நீங்கள் கொடுக்குற சப்போர்ட் மட்டும்தான். ஸோ உங்களுக்கு போதை ஏற்றுறது ரொம்ப பிடிச்சிருக்கா, அதனால் உங்களுக்கு நான் போதை ஏற்றுறேன். எனக்கு நீங்கள் என்ன தெரியுமா பண்ணணும், இந்த வீடியோக்கு வந்து லைக் மட்டும் பண்ணிடணும். இந்த மாதிரி லைக் பண்ணிங்கன்னா அடுத்த வீடியோவில் வந்து எல்லா வண்டியிலுமே வந்து போதை ஏற்றி காட்டுவேன், ஓகேவா. டியூக் 250யோட எக்ஸாஸ்ட் நோட் ஏர்காசம் கைஸ். போடு அப்படி இருக்குது. ஓ மேன், சூப்பராக இருக்குது கைஸ் எக்ஸாஸ்ட் நோட்டு. ஸோ இந்த போதை பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு வந்து லைக் பண்ணுங்கள். நம்ம அப்படியே ஹைவே பிடிச்சி வண்டியை விரட்டி ஓட்ட ஆரம்பிக்கலாம், ஓகே. ஸோ கைஸ் ஃபைனல் ஹைவே வந்து ரீச் ஆகிட்டோம். இப்போ வந்து விரட்டி தான் ஓட்ட போகிறேன். பட் இப்படி விரட்டி ஓட்டும் போது கொஞ்சம் சேஃபாக ஓட்டுங்க, ஓகே. நான் வந்து 1.5 வருஷமாக இந்த ரைடிங் ஃபீல்டில் இருக்கேன். நிறைய பைக்கை ரிவ்யூ பண்ணி நல்லாவே ஃபாஸ்ட்டாக ஓட்டிருக்கேன், சேஃபாகவும் ஓட்டிருக்கேன், ஹெல்மெட்லாம் போட்டிருக்கேன். ஸோ பார்த்து ரைட் பண்ணுங்கள். தேர்ட் கியர் 90 சம்திங் போச்சு. டிராஃபிக் செட் ப்ரோ. 117 ஃபோர்த் கியர். நான் இன்னும் ப்ராப்பராக டக்கின் பண்ணல.
130 5th கியர். இந்த பாக்கெட்டில் செல்லுதான் பயமாக இருக்குது. ஐயோ ஐயோ விழுந்துருமோன்னு ஒரு பீதியோடவே ஓட்ட வேண்டியது இருக்குது. சரி ஓட்டுவோம். ப்ராப்பராக ஷிஃப்ட் பண்ண கற்றுக்கணும் கைஸ். இந்த மாதிரி டாப் ஸ்பீடில் போகும்போது ப்ராப்பராக ஷிஃப்ட் பண்ணலாம் கியர் பாக்ஸ் உடையத்துக்கே சான்ஸ் இருக்குது. 6th கியரில் போயிட்டுருக்கோம் இப்போ வரைக்கும். ஐயோ நம்ம டர்ன் பண்ணுற லொக்கேஷன் வந்துடுச்சு கைஸ். பிரேக்கிங் பர்ஃபார்மன்ஸ் பார்ப்போம். 130லேருந்து ஏற்றணும். இப்போ அடுத்த சைடு போயிட்டு ஏற்ற முடியுதான்னு பார்ப்போம் டாப் பண்ணிட்டு. பட் நான் டியூக் 200 வச்சுக்கிட்டு அந்த சின்ன ஸ்டெச்சிலே வந்து 140 ஏற்றணும் கைஸ். இதில் அவ்வளோ டக்குன்னு ஏற்ற முடியல. ரீசன் நம்ம சுச்சுவேஷன். ஃபோனை தூக்கி முதல்ல ஸ்லிங் பேக்கில் போட்டுட்டு அப்புறம் எடுக்கிறேன் உங்களுக்கு டாப் அண்டு. ஓகேவா? நீங்கள் அதில் டாப் எடுக்காமல் வீடியோ முடிக்க மாட்டோம். சரி ஓகே. அடுத்த வலிக்கிறதுக்கு முன்னாடி அப்படியே சிட்டி யூஸுக்கு பார்த்துருவோம். சிட்டி யூஸுக்கு வண்டி வந்து சூப்பராக இருக்கும் கைஸ். வரும்போது நான் செம்ம என்ஜாய் பண்ணிட்டு ஓட்டிட்டு வந்தேன். ஏன்னா உங்களுக்கு தேவையான பவரு டார்க்கு எல்லாமே இருக்குது. பட் ஈட்டிங் மட்டும் டக்குன்னு ஆகிடுது. இப்போ கேட்குதா உங்களுக்கு? ரேடியேட்டர் வந்து ஆனில் தான் இருக்குது. ஈட்டிங் டக்குன்னு ஆகிடுது. பட் வந்து பர்ஃபார்மன்ஸு டார்க்கு தேவையான டார்க்கு இப்போ ஒரு வண்டி போகுதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த டக்குன்னு நீங்கள் கேப் எடுத்து ஏறணும்னா முறுக்குனா போதும் சல்லுன்னு ஏறிடுது. ஸோ பவர் டார்க்கெலாம் சூப்பராக இருக்குது. ஓகேவா? அப்புறம் அந்த கியர் ரேஷியோ நம்ம வந்து இப்போ சிட்டியில் ஓட்டுறோன்னா சும்மா கியர் மாற்றணும்னு ஒரு அவசியம் கிடையாது. ஓகேவா? இப்போ நீங்கள் ஒரு 4th கியரில் ஆல்மோஸ்ட் ஒரு 40-42 வரைக்கும் இடிக்காமல் ஓட்டலாம். இப்போ ஒரு 2nd கியரில் இருக்குமா? ஐயோ 2nd கியரில் இருக்குமா? இப்போ 3rd கியர் மாற்றிட்டோம். 4th கியரில் வந்து ஒரு ஆவரேஜாக விட்டால் கூட ஒரு 40லேயே மெயின்டைன் பண்ணலாங்க. ஸோ ஒரு 4th கியரில் போட்டு நல்லா மெதுவாக க்ரூஸ் பண்ணிட்டு போகலாம். சிட்டி யூஸுக்கு சூப்பராக செட் ஆகும். மைலேஜ் சொன்ன மாதிரியே வெறும் உங்களுக்கு வந்து 20லேருந்து 25. நீங்கள் மெதுவாக ஓட்டுற பசங்க தான் 25லேருந்து 30க்கு மேலே தரது வந்து சான்ஸ் இருக்குது. பட்டு மோஸ்ட் ஆஃப் த கேசஸ் வந்து கிடைக்காது. ஏன்னா நம்ம பசங்க இந்த மாதிரி வண்டி வச்சுக்கிட்டு மெதுவாலாம் ஓட்ட மாட்டாங்க. விரட்டுன்னு தான் விரட்டுவானுங்க. அப்புறம் பிரேக்கிங் பற்றி பார்த்தோம்னா சூப்பராக இருக்குது கைஸ். அடித்து இப்போ நல்லா போகிறீங்க ஸ்பீடில் நம்மளுக்கு ஒரு பயமே வராது. எங்கே வண்டி பிரேக் அடிச்சா நிற்காமல் போயிடுமோ அந்த பயமே இருக்காது. நல்லாவே வந்து பிரேக் வந்து பர்ஃபார்ம் பண்ணுது. கிளச்சும் பார்த்தீங்கன்னா நல்லா ஸ்மூத்தாக இருக்குது. மேபி இது வந்து அந்த வண்டி எடுத்து ஆல்மோஸ்ட் ஒரு மாதம் 1.5 மாதம் தான் ஆகுது. அதனால் ஸ்மூத்தாக இருக்கான்னு எனக்கு வந்து ஷோராக சொல்ல முடியல. கிளச்சும் வந்து நல்லாவே இருக்குது. கியர் ஷிஃப்டிங்கும் அதேமாதிரி ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. ஒரு வெண்ணெய் மாதிரி பட்டர் மாதிரி ஷிஃப்ட் ஆகுது. நல்லா இருக்குது ஷிஃப்ட் பண்ணுறதுக்கு. ஒரு நல்ல ஃபீல் தருது ஷிஃப்ட் பண்ணும்போது. ஒரு மாதிரி ஹார்டாக இல்லை, டங்குன்னு விழுல, ரொம்ப சாஃப்டாகவும் விழுல, கரெக்டான ஒரு இதுவில் விழுது. ஸோ கியர் ஷிஃப்டிங்கும் சூப்பராக இருக்குது. ஸோ கைஸ் அகைன் வந்து ஹைவே ஏற போகிறோம். இந்த தடவை முடிஞ்ச அளவுக்கு ட்ரை பண்ணுவோம். டாப் அண்ட் லாக் பண்ணேன். ஸ்லிங் பேக்கை தூக்கி ஃப்ரண்ட்டில் போட்டேன். அதுதான் டம்முன்னு ஆடிட்டு இருந்தது. தூக்கி போட்டேன். வலிக்க முடியுதுன்னு பார்ப்போமா? நல்லா அடக்கி விட்டு தான் ஏற்றுறேன். டிராஃபிக் வழி விடுங்க. போடு பவர் பத்தாது. இங்கே ஒரு கார்னர் வரும். டிராஃபிக் தான் நல்லா காலியாக இருந்தால் வலின்னு வலிச்சுட்டு போயிட்டே இருப்பேன். சரியான கார்னர் போடு. 130 அப்ரோச் பண்ணுறோம். டயர் நல்லாவே எடுத்து கொடுக்குது. கார்னரில் வந்து பயமுறுத்தி விடல. ஏன் 130க்கு மேலே போக மாட்டேங்குது வண்டின்னு தெரியல கைஸ். நான் ஃபுல்லாக தான் த்ராட்டில் பிடிச்சிட்டு இருக்கேன். எங்கேயுமே ஸ்லோ பண்ணல. இந்த வண்டியில் லாக் பண்ணி வச்சிருக்காங்களான்னு தெரியல. அடங்க ஏன் போல 135 தான் கைஸ் மேக்ஸ் போச்சு. ஆனால் டியூக் 200 நான் 140 ஏற்றிருக்கேன். ஐ மீன் புது மாடல் டியூக் 200 நான் 140 ஏற்றிருக்கேன். ஏன் இப்போ போகலன்னு எனக்கு தெரியல ஷோராக. நம்ம இங்கே இறங்க வேண்டிய லொக்கேஷன் வந்தாச்சு. இறங்கிடுவோம். நான் சரியாக ஷிஃப்ட் பண்ணலையா இல்லை வண்டியில் வந்து லாக் ஆன் தெரில கைஸ். 135க்கு அப்புறம் போகவே இல்லை. ஆனால் நான் ப்ராப்பராக தான் ஷிஃப்ட் பண்ணேன். எல்லா கீர்லையுமே அடக்கி விட்டு தான் ஏற்றினேன். ஐயோ இவ்வளோ பெரிய ஸ்பீட் பிரேக்கர் டக்குன்னு கிராஸ் பண்ணிடணும். போடு கிராஸ் பண்ணியாச்சு. அதுதான் 135க்கு அப்புறம் போல. நான் இந்த மாடல் டியூக் 200 வந்து 140 ஏற்றிருக்கேன். அதுதான் எனக்கு புரியல. இந்த மாதிரி ரைட் பண்ணும்போது கொஞ்சம் சேஃபாக ரைட் பண்ணுங்க கைஸ். ஓகேவா? உங்களுக்கு வந்து இப்போ தான் வண்டியை ஓட்டுறீங்க, இப்போ தான் பைக் எடுத்துருக்கீங்கன்னா இந்த மாதிரி ரிஸ்க்லாம் எடுக்காதீங்க. கொஞ்சமாக பழகிக்கலாம். எடுத்தோடனே யாரும் கொம்பனாக முடியாது. கொஞ்சமாக தான் மேலே வர முடியும். கரெக்டாக? ஸோ அந்த மாதிரி தான். இந்த மாதிரி வண்டி எடுக்கும்போது கொஞ்சம் சேஃபாக ஃபஸ்ட்டு ரைட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் நம்ம முறுக்கிறது வித்த காட்டுறதுலாம் பார்த்துக்கலாம். ஓகே, எனக்கு பர்சனலாக இந்த வண்டி ரொம்ப பிடிச்சிருக்கு. நீங்கள் டியூக் 200 போகிறது போல் 250 போகிறது வந்து பெட்ரு. பட் அது கம்பேர் பண்ணும்போது இது ப்ரைஸ் கொஞ்சம் ஹை தான். அதுலேயும் இதில் என்ன டிஃப்ரென்ஸ் வரும்னா இல்லை 6 பேக்ஸ் எல்இடிஸ் வந்துடும், ஸ்லிப் ஆன் எக்ஸாஸ்ட் வந்துடும்.
அப்புறம் ஹார்ஸ் பவர் ஆப்வியஸ்லி ஹையர் சிசியில் ஒரு 50 சிசி எக்ஸ்ட்ரா, அதுக்கேற்ற மாதிரி ஹார்ஸ் பவர் எக்ஸ்ட்ரா, டார்க் எக்ஸ்ட்ரா, எல்லாமே எக்ஸ்ட்ரா வந்துடும். நான் வந்து டியூக் 200 போவேனா 250 போவேனான்னு கேட்டால் நான் ஆப்வியஸ்லி டியூக் 250க்கு தான் வந்து போவேன். ரீசன் வந்து எனக்கு வந்து மெயினாக இந்த ஸ்லிப் ஆன் எக்ஸாஸ்ட்ன்றது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் பர்ஃபார்மன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டன்ட். டியூக் 200லேயும் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், பட் ஸ்டில் டியூக் 250 கம்பேர் பண்ணும்போது அது கொஞ்சம் கம்மி. ஸோ எனக்கு வந்து சூஸ் கொடுக்குறாங்க, நீ டியூக் 200 எடுப்பியா 250 எடுப்பேன்னா ஆப்வியஸ்லி 250 தான் போவேன். ஆனால் கொஞ்சம் அதிகம் எக்ஸ்ட்ரா காஸ்ட்டுன்னு வச்சுக்கோங்களேன். பட் அது பார்க்க தேவையில்ல, நம்ம எடுக்கும்போதே பக்காவாக எடுத்துகிட்டு அப்புறம் வந்து ஃபீல் பண்ணக்கூடாதுல்ல. ஸோ நான் எப்போவுமே டியூக் 250க்கு தான் வந்து நிற்பேன். லைட்டாக வலி போவோம். ஆனால் இப்போ என்னன்னு தெரில, வண்டி அந்தளவுக்கு ஸ்பீடு போக மாட்டேங்குது. தெரியுதுங்களா உங்களுக்கு? ஒரு டவுன் ஷிஃப்ட் பண்ணால் போதும், வண்டி பரட்டிக்கிட்டு போயிட்டே இருக்கலாம். நல்லா ஐயரா இருப்பீங்களா, டக்குன்னு போயிடுது கைஸ். ஏற்றிட்டோம் கைஸ் 140 பாருங்களேன். ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு வந்து டக்கின் பண்ணி ப்ராப்பராக ஏற்றுனேன், அப்போ ஏறல. இப்போ வந்து சும்மா அப்ரைட் பொசிஷனில் உட்காந்து சும்மா ஏற்றுனா அசால்ட்டாக ஏறுது 140 போடு. ஏன் எனக்கு புரியல. இப்போ வந்து ப்ராப்பராகவே ஏற்றலை ஓகேவா ஆக்சுவலாக நான், ஆனால் கரெக்டாக ஏறிச்சு 143 சம்திங் ஏதோ போச்சுன்னு நினைக்கிறேன், எனக்கு தெரியல ஷூராக, ஏன்னா ரோடில் ஃபோக்கஸ் பண்ணிட்டுருந்தேன். அப்போ ப்ராப்பராக டக்கின் பண்ணி ஏற்றுனேன், அப்போ ஏறல. என்னடா இது? இந்த வண்டி மட்டும் என்கிட்ட இருந்ததுன்னா ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். இதை ஒரு ஹெட்செட் போட்டு ஜம்முன்னு போகலாம், நல்லா அப்படியே காத்தோடு காத்தாக அடிட்டு நல்லா காத்தடிதா. ஸோ நல்ல ஃபீல். குனிஞ்சு ஓட்டினோம்னா இந்த மாதிரி ஃபீல் தராது. அது ஒரு டிஃப்ரெண்ட் கைண்ட் ஆஃப் போதை. அது வந்து நல்லா நம்மளுக்கு புல் பண்ண தான் தோணும், நல்லா வண்டியை விரட்டணும்னு தான் தோணும். இது வந்து அப்படி இல்லை, நல்லா சொகுசாக போகிற மாதிரி இருக்குது. அவ்வளோ இந்த வீடியோட கன்க்ளூஷன் வந்துடுவோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே இந்த மாதிரி கமெண்ட் வர சான்ஸ் இருக்குது, ஏன்னா எனக்கு இன்ஸ்டாகிராமில் இது தான் வரும். அப்புறம் எம்டி வாங்கட்டா டியூக் 200 வாங்கட்டா, எம்டி வாங்கட்டா டியூக் 250 வாங்கட்டா, R15 வாங்கட்டா, எம்டி வாங்கட்டா, இந்த மாதிரி உங்களுக்கு நிறைய கொஸ்டின்ஸ் வந்துருக்கும். எம்டி வந்து பொறுத்த வரைக்கும் வண்டி பர்ஃபார்மன்ஸ் இருக்கும், லுக் இருக்கும் கைஸ், மைலேஜும் தரும். உங்களுக்கு வந்து எனக்கு மைலேஜ் பிரச்சனை இல்லை ப்ரோ, நான் மேனேஜ் பண்ணுறேன் அப்படின்னீங்கன்னா நீங்கள் டியூக் 250 போகிறது வந்து பெட்டர் எப்போவுமே. ஏன்னா பர்ஃபார்மன்ஸு, லுக்கு எல்லாமே பயங்கரமாக இருக்கும், ஆனால் மைலேஜ் மட்டும் இருக்காது. பட் எம்டி அப்படி இல்லை, எல்லாமே இருக்கும். பாக்கெட் ஃப்ரெண்ட்லி அது. பட் ஆனால் கேடிஎம் வந்து அப்படி கிடையாது ஓகேவா, பாக்கெட் ஃப்ரெண்ட்லி கிடையாது. ஸோ உங்களுக்கு வந்து காசு பிரச்சனை இல்லைனா டியூக் 250 போங்க. இப்போ எனக்கு அதே தான் எம்டி சூஸ் பண்ண சொல்லுவாங்க, எம்டி இல்லைனா டியூக் 250 கேட்டால் நான் டியூக் 250 தான் போவேன், காசு பிரச்சனை இல்லைனா. ஸோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு ஏற்ற மாதிரி பாருங்கள். காசு பிரச்சனை இல்லைனா கேடிஎம் பைக்ஸ் எடுங்க. காசு எனக்கு இம்பார்ட்டன்ட் ப்ரோ அப்படின்னீங்கன்னா நீங்கள் யமகா பைக்ஸ் போகலாம். யமகா பைக்ஸ் எப்போவுமே வேல்யூ ஃபார் மணி, உங்களுக்கு ஆஃப்டர் மெயின்டெனன்ஸும் வந்து ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து பில்லியன் கம்ஃபர்ட் பற்றி பார்ப்போம் கைஸ். இப்போ நிறைய பேர் வந்து இப்போ என் வண்டி தான் எடுத்துகிட்டு வச்சுங்களேன், இது வரைக்கும் எடுத்து அம்மாவை வந்து ஒரே ஒரு டைம் தான் ஏற்றிருப்பேன். அப்பாவை ஏற்றுனதே கிடையாது, ஏறவே மாட்டார் எங்கள் அப்பா என் வண்டியில். ஏன்னா அது வந்து சீட்டு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோரில் இருக்கும், பயமாகவும் இருக்கும், கம்ஃபர்ட்டாக இருக்காது. பட் அதை கம்பேர் பண்ணும்போது இது வந்து சீட்டு பக்கத்துலேயே இருக்கும், இதில் உட்காரலாம். அதில் வந்து உட்காரதுக்கு வந்து சான்ஸே கிடையாது. இதில் வந்து மேனேஜபிள். பட் வந்து இதில் வந்து கம்ஃபர்ட்டு பிடிக்கிறதுக்கு வந்து இது கொடுத்துருக்குறாங்க கேப் ரயில்ஸு, அது ஓகே. பட் கம்ஃபர்ட்லாம் அந்தளவுக்கு இருக்காது. பட் ஒரு ஆர்சி இல்லை R15 V3 V2 அந்த மாதிரி அக்ரெசிவ் ரைடிங் பொசிஷன் கம்பேர் பண்ணும்போது இது வந்து உட்காரலாம், நம்ம அம்மா அப்பாவும் ஏற்றிட்டு போகலாம். பட் அந்தளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்காது. அதுவே நீங்கள் பசங்களாக போகிறீங்க அப்படின்னா சூப்பர், பசங்க அப்படியே நம்ம நல்லா டக் பண்ணிக்கிட்டோம்னா வண்டியில் பர்ஃபார்மன்ஸுக்கு நல்லாயிருக்கும். அப்படி உங்கள் ஆளை கூட்டும் போகிறீங்கனாலும் ஆள் தங்கச்சி தம்பி கூட்டும் மேனேஜபிள், பேரண்ட்ஸ் கூட மேனேஜ் பண்ணி கூட்டின்னு போயிடலாம் வென் கம்பேர் டு அக்ரெசிவ் ரைடிங் பொசிஷன். சரி ஓகே கைஸ், இந்த வீடியோ எதுவும் பண்ணிக்கிறேன். லவ் யூ ஆல், பை பை. இன்னும் Instagram ஃபாலோ பண்ணலாம், Instagram டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருப்பேன், அதில் மறக்காம ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்காக தான் இந்த வீடியோ வந்து இவ்வளோ எஃபெக்ட் எடுத்து எடுக்கிறேன். எனக்கு வந்து அந்தளவுக்கு டாப் ஸ்பீட் லாக் பண்ணி பார்க்க முடியல, அது ரீசன் என்னன்னு தெரியல. எனக்கு 143 சம்திங் தான் ஏற்றுனேனே. ஸோ இது வந்து நீங்கள் டியூக் 250 நிறைய பேர் ஓன் பண்ணிட்டு இருப்பீங்க. நீங்கள் எவ்வளோ டாப் ஸ்பீட் லாக் பண்ணியிருக்கீங்கன்னு வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். நான் ப்ராப்பராக தான் ஷிஃப்ட் பண்ணேன், பட் ஏன் ஏர்லன்னு தெரியல. ஃபஸ்ட் டைம் ஏறல, செகண்ட் டைம் ஆச்சு ஓரளவுக்கு மேனேஜபிளாக ஏறிச்சு. டியூக் 200 ஃபேனாக தான் மறக்காம இந்த வீடியோக்கு வந்து லைக் வந்து ஹிட் பண்ணிவிடுங்க. டியூக் பிடிக்கும் இல்லை எந்த பைக் பிடிச்சாலும் பரவாயில்ல, நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்து அந்த பைக் பேர் போட்டு டமால்னு அடிக்கிற எமோஜி இல்லை லிட் எமோஜி வந்து போடுங்க. நான் வந்து தெரிஞ்சுப்பேன் எந்த வண்டிக்கு எவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்கன்ட்டு. சரி ஓகே கேஸ், இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். லவ் யூ ஆல், பை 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 பை.